Hello guys, welcome back to Ashen's Vibes. Anyway, இன்னைக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான vlogல இருக்கோம். எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரசாந்த் ப்ரோ பார்த்து நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க. நம்ம வந்து ஸ்மார்ட் பர்ச்சேஸ் ஸ்டோர்ல தான் இருக்கோம். சோ இன்னைக்கு வந்துட்டு சரியான மாதிரி ஸ்டாக் வந்து உள்ள இறக்கி இருக்காரு பிரசாந்த் ப்ரோ. நிறைய பிராண்ட்ஸ் பூமா, அஸ்போ பீஸ், ஃப்ராகன் ஸோ அது மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் விராட் கோலி பிராண்ட். ஸோ அது மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு இறக்கியிருக்காங்க ஸ்டாக்கு. ஸோ இங்கேயே நீங்கள் பார்க்கலாம், அப்படியே ப்ரோ வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்காரு ஒவ்வொரு பாக்ஸாக. ஸோ இன்றைக்கி வந்துட்டு vlog வந்து இதுதாங்க, ஸ்மார்ட் பர்ச்சேஸில் உள்ள நியூ அப்டேட் கலெக்ஷன்ஸை தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லெட்ஸ் கெட் இன்சைட் த வீடியோ கைஸ். ஹாய் எவ்ரிவன். இப்போதான் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் பிரித்து போட்டுட்ருக்கோம். ஓகே. ஆமாம், எல்லாமே பூமா, ஃப்ராகன், தாண்டிகள் எல்லாமே வந்திருக்கு. ஓகே. எல்லாமே வேறு லெவல் பீஸ். சைஸ் பத்தலை, வேறு பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கீங்களே பிரசாந்த் ப்ரோ? ஆமாம், இப்போ தான் ஸ்டாக் வந்து ஃபுல்லாக இறங்கிட்டு இருக்கு. நிறைய பெட்டி வந்திருக்கனால கொஞ்சம் கடையில் இடம் பற்ற மாட்டேங்குது. ஓகே. அதனால் அந்த மாதிரி சீக்கிரம் இருக்கனால தான். ஆமாம், ப்ரோக்கே தெரியாது. இதான் பார்த்தீங்களா, இதுலேயும் பூமா இருக்குது. இதுலேயும் பூமா பெரிய சைஸ் இருக்குது. பூமா இதாக இருக்குது பாருங்க. கஸ்டமர் பக்கத்துலேயே கஸ்டமர் இருக்காங்க. அதெல்லாம் பாருங்க, வித்தவுட் லேஸ் வெயிட் பண்ணி வாங்குற கண்ணு. ஓ அப்படியா? ஓகே ஓகே. பூமால வேற மாதிரி இருக்கு இது. அடுத்து என்ன பிராண்டு? ஆமாம், இது பூமா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பூமா தான் அட்டிச்சு பூமாவாக வந்திருக்கு போலே. ஆமாம், பூமாலே டிஃப்ரெண்ட் ஆர்டிகிள்ஸ். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலு. ஆமாம் தெரியுது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல். கலரு ஒவ்வொன்றும் நல்லா இல்லை கலரு. ஃபுட்டு லீக் கூப்பரா ப்ரோ? இது ஃபுல்லாக லீக் கூப்பர். லீக் கூப்பர் பூட்டு. பா வேற மாதிரி கலர்ஸ் 2 கலர் இருக்கட்டும். ஃபுல்லாகவே பூட்ஸ் தான். ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பா பீஸ். அடுத்து என்ன பிராண்டு? இதில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஹஸ்பா பீஸ் ராங்லரா? ராங் தருக்கு பார்த்தீங்களா? ராங். இது விராட் கோலி பிராண்ட். விராட் கோலி பிராண்ட் வந்திருக்கு கைஸ். இது சாக்ஸ் டைப் ஷூஸ் எத்தனை பேர் கேட்டாங்க? எவ்வளோ பேர் கேட்டாங்க சாக்ஸ் டைப் ஷூஸ்? இது பிரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பிரைஸ் தான். அப்படியா? ஆமாம். ஓகே. போன வட்டம் நம்ம லோட்டோ கொடுத்தோமா? ஆமாம். லோட்டோன்ற ஒரு லட்டு கொடுத்தோமா? ஆமாம். இந்த வட்டம் ராகன்ற ஜிலேபி போடு. ஆமாம், 2000 2500 எம்ஆர்பி, ஃப்ளாட் 850. போடு, ஃப்ளாட் 850 தானா? ஆமாம், இதில் கலெக்ஷன் நிறையா இருக்குது. கலர் பாருங்க, வேற மாதிரி. இதெல்லாம் சீக்கிரம் வந்தால் தான் கிடைக்கும். சீக்கிரம் வரும். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ். வேற மாதிரி மாடல். அவங்க நானும் உங்களை மாதிரி இப்போ தான் பார்க்குறேன். ஆமாம், பாருங்க. நைஸ். சாக்ஸ் டைப்பு குவாலிட்டி, மடக்கிறது இதெல்லாம் இதுலேயும் பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கரெக்டும். இப்போ வந்து எல்லா பார்சலையும் பிரிச்சுட்டு நம்ம ஒரு இது போட்டுருவோம். ஓகே. பிரசாந்த் ப்ரோ டப்பா பிரிச்சுட்டு இருக்கீங்க. ஆமாம், அதான் சொன்னேன்ல, இதோட ஸ்டாக் கொஞ்சம் ஹெவியாக வந்திருக்கு. ஓகே. ஆமாம், உள்ளே இருக்குது, நான் பிரிக்கணும். ஓகே. கொஞ்சம் அப்படியே நல்லா தான் இருக்கும். ஏன்னா வெளியே உள்ள போய் மாறுறோம், லைட்டிங் மாறும். வீடியோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், பார்க்குற மக்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூராமே புக்காரோ ஸ்லிப்பர்ஸ். ஆமாம், எல்லாமே உங்களுக்கு அந்த 2000 எம்ஆர்பி இருக்கும். ஓகே. ஃப்ளாட் 850. ஃப்ளாட் 850. ஆமாம், புக்காரோ ஸ்லிப்பர்ஸ் சரியான மாதிரி இருக்கு.
ரொம்ப ரொம்ப ஒரு லக்ஸரி டைப். லக்ஸரி டைப். ஸ்மூத்னஸ் நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுள் நல்லா இருக்கும். அது பார்த்தாலே தெரியுது ப்ரோ, இந்த கீழே உள்ள குஷன்லாம். ஆமாம், இனிமேல் தான் அவன் அரேஞ்ச் பண்ணி பார்த்தீங்களா. இது ஒரு கலரு, எல்லாம் கிரே அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா யூனிக்காக இருக்கும். ஹைரண்ட் லுக்கு. எம்ஆர்பி ஹைரண்ட் தானே, நம்மகிட்ட எம்ஆர்பி கிடையாது. ஃப்ளாட் ரேட் 850. ஆமாம். ஆனால் ஸ்லிப்பர் வந்து 2000 ரூபா கைஸ். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பண்டல் வந்திருக்கு. அதனால் இந்த வாட்டி கொஞ்சம் செலக்டடாக. ஆமாம், செலக்ட் கொஞ்சம் நிறையா இருக்கும். கலெக்ஷன் பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே. இப்போ இது என்ன பிராண்ட்? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராகனோட பிராண்டு. பிராகனோட இருக்கு பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டில் பார்த்ததே. ஆமாம், கலர்ஸ் இருக்கு, நிறைய வேரியன்ட் வந்து. ராகன்ல 850 தான் சொல்லிருங்க. ஆமாம், பிராகன்லாம் பார்த்தீங்கன்னா 850 தான். ஒவ்வொரு எம்ஆர்பி உங்களுக்கு 2 ரூபாய்க்கு மேலேயே போகும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2500 ரூபா விழுகுதுல்ல. ஆமாம் ஆமாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 850 ஃப்ளாட் ரேட்டு. அதாவது ஒரு லோ பட்ஜெட்டுக்கு லுக் வைஸ் அந்த இது எல்லாமே குவாலிட்டி டிசைன் நல்லா தான் இருக்கும். நைஸ். ஃபுல் ஒயிட். இப்போ இதில் வந்து சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 8 என்னமோ இருக்குது. இப்போ இதே பீஸில் 10 இல்லை அப்படின்னா கலெக்ஷன் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இதுக்கு பதிலாக வேற ஏதாவது நிறைய இருக்கும். ஆமாம், நீங்கள் ஒவ்வொரு தடவை கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதானே ப்ரோ. ஆமாம், பிக்சரை அசார்ட்டட் சைஸ் இதெல்லாம் பாருங்களேன். வேற டிசைன் இதெல்லாம். அது பிரிண்டட் சரி. வெயிட் உங்களுக்கு அந்த காம்பாக்டா இருக்கும். ப்ளஸ் ரெண்டாவது அந்த ஃப்ளெக்சிபிள். பிராகனை பொறுத்த வரைக்கும் அந்த ஃப்ளெக்சிபிள் தான். இதை பாருங்களேன், ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிள், நல்லா இருக்கும் யூஸ் பண்றதுக்கு. இருந்தாக்கா ப்ளூ அண்ட் ஒயிட் இதெல்லாம் கொஞ்சம் ட்ரெண்டா நிறைய போகும். ஒயிட் கலர் டிசைன்ஸ். லிவிஸ் கோட் ஆனா மாதிரி நம்ம கேட்டகரி. லிவிஸ் பூட் கிட்ட மொதல் விஷயம் வேற மாதிரி இருக்கு. வேற லெவல்ல இருக்கா பூட். இதுவும் அதே 50% ஆஃப் ஏன் ப்ரோ? இதெல்லாம் ஃப்ளாட் ரேட். ஃப்ளாட் ரேட்டா? ஆமா, 25 2500 ரூபா ஃப்ளாட் ரேட் எல்லா பூட்டுமே. ஆமா. இது போக இன்னும் உள்ள இருக்கு. இதோட சேர்ந்து இப்போ லிவிஸ் கொடுத்துருக்கோம். ஆமா, லிவிஸ் ஃப்ளாட் ரேட்டு. உட்லாண்ட் உள்ள 25. ஆமா ஆமா. லாஸ்ட் டைம் அந்த பூட்டுடைய ஃப்ளாட் பிரைஸ் 2500 ரூபா. பா 2500 ரூபாய்க்கு பூட்ஸ். ஆமா, அதுவும் லிவிஸ் பிராண்ட் பாருங்க. சுட சுட ஸ்டாக். சுட ஸ்டாக். ஆமா ஆமா. ஆமாடா. மை காட். பூட் பாருங்க. லெதர் ப்ரோ. பேக் பீஸோட பூட்டு ப்ரௌன் கலரு. குவாலிட்டி நல்லா இருக்கும். கையில் கத்திரிச்சும் பார்க்காதீங்க, அது பெட்டி பிரிக்கிறது. இதெல்லாம் லிவிஸ் அந்த உள்ள இருக்க அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் அந்த லேஸோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராஸ் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்களா, லிவிஸோட சிக்னேச்சர் வந்து இத்தாலியில் இருக்கு. ரஃபடி யூஸ் பண்ணுவாங்க. நல்லா இது பண்ணலாம். ரஃபடி நல்ல லெதரு. பாருங்களேன், பார்கோட ஆர்டிக்கல் உள்ளே இருக்க அந்த நேம் எல்லாமே பாருங்களேன். ஆமாம், பூமா கலர் பார்த்தீங்களா, மயில் இருக்கு பார்த்தீங்களா, மயில் தோத்துரும். மயில் ஸ்போர்ட்ஸ் இந்த ஷோலும் பாருங்க, இதனோட ஷோலும் பாருங்க. ரெண்டு அப்படியே சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் ஃபிளாட் 50 ப்ரோ. ஆமா, இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபார்ம் ஃபிளாட் 50% ஆஃபர். கம்ஃபர்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஷார்ட் ஃபார்ம் அந்த இந்த இது கொடுத்துருவாங்க. ஆமா, ஷார்ட் ஃபார்மோட இது வந்துடும். இதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு 3000 வரும். ஆக்சுவலாக 4500 எம்ஆர்பி வருது. ஆமா, 2000 வந்து 2250 ரூபா. அது ஒரு சில பேர் சண்டை போட்டு கம்மி பண்ணிட்டுலாம் போறாங்க. அது ஆசான் வைப்ஸ் வீடியோ சேனல்ல பார்த்துட்டு வந்திருக்கோம், கம்மி பண்ணுங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஓகே, அதுக்காக நம்ம அதுக்காக ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஓகே ஓகே. ஆமா, கலர் பார்த்தீங்களா எப்படி கலரு? இதுதான் ஆக்சுவலாக ப்ராப்பர் பூமாவில் உள்ள இது. ஃபர்ஸ்ட் அந்த டிசைன் ட்ரெண்டிங் டிசைன். பால் பச்சை இல்லைடா, இந்த மாதிரி வர்றது பால் பச்சை இந்த மாதிரி வரும்ல இந்த டிசைன். இதுக்கு தான் சரியான இது இருக்காங்க ஃபேன்ஸ். இது என்ன ப்ரைஸ் ப்ரோ? இது இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4500 எம்ஆர்பி வரும். நம்மகிட்ட 50% ஆஃபர்.
2250 ரூபா 2250 ரூபா அந்த மாதிரி. இது வந்து கிடைக்காத கலர் ஒரு பீஸ் இருக்கு. அடுத்து எத்தனை பீஸ் இருக்குன்னு நான் சொல்றேன். ஓகே இத பாருங்க. என்ன சைஸ்னு சொல்லலாம் மேக்ஸிமம்? 7 to 11. 7 to 11. 11 வரை இருக்கு. ஸ்போர்ட்ஸ்ல 12 வேடும் அப்படின்னா அடிடாஸ் இந்த மாதிரி இது மாறுது. ஓகே ஓகே. அது மாதிரி இந்த வீடியோ வந்துட்டு ஒரு அன்ஆர்கனைஸ்டாக வந்து பாக்ஸ் வந்து அன்பாக்ஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோவே. ஸோ ஆர்கனைஸ்டாக ஒவ்வொரு வேலையும் நம்ம சொல்லலை இந்த வீடியோவில். பிகாஸ் இந்த வீடியோ வந்துட்டு என்னென்ன பிராண்ட் கலெக்ஷன்ஸ் இப்போதைக்கு வந்திருக்கு அப்படின்றத ஒரு ஹைப் கொடுக்குறதுக்காக தான் இந்த வீடியோ ஸ்மார்ட் பர்ச்சேஸ் ஸ்டோர்ல. அப்படி ஏன்னா பிரைஸ் ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆமா, நான் புதுசா சொல்லணும்னு அவசியம் இல்ல. ஆமா, மேக்ஸிமம் எம்ஆர்பி தான். நான் ஒவ்வொன்றா ஏன்னா இப்பதான் பாக்ஸ் பிரிக்கிறனால ஒவ்வொன்றா எம்ஆர்பி நான் அவன் சொல்லிக்கிட்டு இருந்தா நேரம் ஆகும். ஆமா, ஏன்னா பாக்ஸ் நிறைய வந்திருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாக். ஆமா, அதனால உங்களுக்கு எல்லாமே மொத்தமா சொல்லிடுறேன். பூமா எல்லாமே ஃபிளாட் 50% ஆஃபர். அதுல ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. சைஸ் வேரி ரேட்லாம் கிடையாது. 7 to 11 எதை எடுத்தீங்கனாலும் 50% ஆஃபர் தான். அது போக பொருள் எல்லாத்துக்குமே இருக்கு. பிராகன்லயுமே 7 to 11 இருக்குது. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிளாட் ரேட் தான் 850. இது எல்லாமே 40%. எல்லாமே 40% ஆஃபர். ஓ நைஸ். ஆமா, வா இதெல்லாம் பிளைன் கிராக்ஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த கேமோஃப்ளேஜ் டிசைன்ஸ் வந்துருக்கு. மிலிட்டரி டிசைன்ல இருக்கு. அது போக இந்த மாதிரி பேட்டர்ன். வா வேற மாதிரி ப்ரோ. மேலே வேற ஏதோ ஒரு மெட்டீரியல் ப்ரோ. இல்லை அதே மெட்டீரியல் தானா? அதே மெட்டீரியல் தான் மேலே. இல்லை இது மேலே வந்து லெதர் வரும். ஆமாம், கீழே நம்ம கிராக்ஸோட ஃபைபர். இது கலெக்ஷன்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சீக்கிரம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சைஸ் வந்து சொல்லிடுறேன். இது என்ன சைஸ்ன்னு கேட்டிங்கன்னா 8. ஆமாம், வா ரெட்டில் ஒன்றே ஒன்றா இருக்கு. கலர் இருக்கு, பிளாக் இருக்கு, ஆமாம், ப்ளூ ஒன்று சிக்னேச்சர் உள்ளது இருக்கு. ஸ்லிப்பர்ஸ்ல வந்து 1-2 பீஸ் இருக்கு. கிராக்ஸ் ஸ்லிப்பர்ஸ். இது கிராக்ஸ் ஸ்லிப்பர். இதுவும் அதே பிரைஸ் ரேஞ்ச் தான் ப்ரோ. 40%. 40%. வுட்லேண்ட்லயே வந்துட்டு ஸ்டாக். பா ப்ரோ பாத்தீங்களா வேற மாதிரி. ஆமா ப்ரோ, ட்ரெக்கிங்க்குலாம் யூஸ் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதெல்லாம் என்ன பிரைஸ் ப்ரோ? இது எம்ஆர்பி வந்து வுட்லாண்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எம்ஆர்பி போயிட்டே இருக்கும். ஆமா, அதுவுமே பாத்தீங்க அப்படின்னா பிராகன் மாதிரி தான். ஃபிளாட் ரேட் போட்டாச்சு. ஆமா, 2500 ரூபா. எந்த வுட்லேண்ட் எடுத்துக்கலாம் 2500 ரூபா தான். என்ன பொருள் வேணாலும் எடுத்துக்காங்க. பாத்தீங்களா வேற மாதிரி. பா என்ன ப்ரோ இவ்வளோ வெயிட்டா இருக்கு. கால்ல போடும்போது அந்த கம்ஃபோர்ட் இந்த போல வெயிட் தெரியாது. கையில வச்சு பார்க்கும்போது அவ்வளவு வெயிட் தெரியும். எப்படி இருக்கு? ஆமா, இப்போ கொஞ்சம் ட்ரெண்டியா ரகட் பாய்ஸ் இதுக்கு போயிட்டு இருக்கு. ரகட் பாய்ஸ் போடுறதா? ஆமா, ரகட் பாய்ஸ் இந்த இதெல்லாம் போட்டாங்க அப்படின்னா நல்லா ரகட் பாய்ஸாவே இருப்பாங்க. ரகட் பாய்ஸா? சாக்லேட் பாய்ஸ் இது போட்டா ரகட் பாய்ஸ் ஆயிடுவாங்க. கண்டிப்பா. ஆமா, அதுல வுட்லாண்ட்ல பாத்தீங்கன்னா கலெக்ஷன் இருக்கு. நைஸ் ப்ரோ. பாருங்க ப்ரோ, அதை காமிங்க ப்ரோ. செல்லத்தை தூக்குங்க ப்ரோ. எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? டிசைனை பாருங்க கைஸ், வேற மாதிரி இருக்கு. எல்லாமே வெரைட்டிஸ் வந்து நல்லா கொடுத்துருப்பாங்க. வெரைட்டிஸ் நிறைய வந்திருக்கு ப்ரோ. ஆக்சுவலாக வுட்லேண்டில் மோஸ்ட்லி நம்ம இந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் பா வேற மாதிரி. இந்த டிசைன்லாம் நான் பார்த்ததே இல்லை ப்ரோ வுட்லேண்டில். இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஆஃபர் கிடைக்காது. ஆமாம், எல்லாமே நம்மகிட்ட ரெகுலராகவும் கிடைக்காது. இருக்கும்போது எடுத்துக்கிறணும். பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பீஸ் கிடையாது. இதில் ஒரு 20-30 பீஸ் இருக்குது அப்படின்னா இந்த 20-30 பீஸு நீங்கள் 4 மாதம் கழிச்சு வரீங்க அப்படின்னா இந்த பீஸ் அப்படியே இருக்காது. மூவ்மெண்ட் ஆகி போய்கிட்டே தான் இருக்கும். அதனால கலெக்ஷன் இல்லைன்னு கிடையாது. அதுக்கு பதிலாக வேற ஏதாவது வந்திருக்கும். ஓகே, ஏன்னா நாங்க வாரம் உங்க தொந்தரவு பண்ண முடியாது. கலெக்ஷன் வந்து அப்படி சப்போஸ் கலெக்ஷன் வேணும் எங்கிட்ட என்னென்ன வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஒரு உங்க பேர் போட்டு மெசேஜ் அனுப்பிச்சிட்டீங்கன்னா எங்க வாட்ஸ்அப்ல வந்து ஸ்டேட்டஸ் போடுவோம் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றது. இதெல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எம்ஆர்பி தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இது எல்லாமே நாங்க டிஸ்ட்ரிபியூட்டர் ஸ்டாக்ஸ். அதனால எம்ஆர்பி தான் கொடுத்துட்டு இருக்கோம். 1600 வருது. ஆனா இதே பொருள் நீங்க ஸ்கெச்சர்ஸோ ஒரு அடிடாஸ்ல எடுக்கிறீங்க அப்படின்னா ரேட் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். ஆமா ஆமா. இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்கெச்சர்ஸ்ல இருக்க சேம் ஃபோம் உங்களுக்கு இது வந்துரும். ஆமா, ஆப்ரோஸோட செம்ம பொருள் இது. ஆப்ரோஸ் வந்து நல்ல ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டாக் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் பிளாக். நைஸ் கம்ஃபர்ட் ஃபோம் गाइस. ஆமா, ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, போன வட்டம் நான் சொல்லியிருந்தப்ப லோஃபர்ஸ் வந்து நார்மல் லோஃபர்ஸ் வந்து 650 சொல்லியிருந்தேன். ஆமா, இனிமேல் மக்களே 850. நான் போன வட்டம் வீடியோல கம்மியா வந்தது, நான் கம்மியா சொன்னேன். இந்த வட்டம் ஜாஸ்தியா வந்திருக்கு, ஜாஸ்தியா சொல்லியிருக்கேன். ஓகேங்களா, அவ்வளவுதான், வேற ஒண்ணு ரொம்ப ஜாஸ்தி எல்லாம் கிடையாது. 200 ரூபா ஏமாத்திரேன்னு கூட நினைச்சுக்கோங்க.
ஓகே கைஸ் ஒரு 200 ரூபா தான் கைஸ் வந்துட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆமா போன வட்டம் இருந்ததை விட இந்த லோஃபர்ஸ் பாத்தீங்கன்னா இதெல்லாம் கிளார்க்கோட லோஃபர்ஸ். வா வேற லெவல். கிளார்க் இது லூயிஸ் பிலிப்பியோடது. குவாலிட்டி எல்லாமே அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு. நல்ல குவாலிட்டி. ஆமா இருக்கா இந்த இருக்கு பாருங்க. குவாலிட்டி எல்லாமே நல்லா தான் இருக்கும். நைஸ். ஓகேங்களா பாத்தீங்களா? இது நான் கையில வச்சிருக்கிறது என்னது? கிளார்க் இல்ல டாமியோட. டாமி ஓகே கைஸ் ஸோ எனிவே இவ்வளோ பிராண்டட் கலெக்ஷனான ஷூஸு ப்ரொஃபஷனல் ஷூஸு ஸ்போர்ட்ஸ் ஷூஸு அது போக வந்துட்டு இந்த ஸ்லிப்பர்ஸுமே ஒரு சில பூமா கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோவில் காமிக்காததும் இருக்குது கைஸ். எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் காமிச்சோம்னா ஒரு வீடியோ பத்தாது. அது போக பின்னாடி ப்ரோ பாருங்கள் புக்காட்டி காமிக்கிறார். ஸோ எடுத்து போட்டுகிட்டே இருப்பார் ப்ரோ. பிராண்ட்ஸ் அவ்வளோ பிராண்ட்ஸ் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ நீங்கள் கடைக்கு வாங்க கைஸ். கடைக்கு வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள் என்னென்ன பிராண்ட்ஸ் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. இவ்வளோ இருக்குது ஆக்சுவலாக. எவ்வளவோ இருக்குது. ஸோ வந்துட்டு நீங்கள் கடையில் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ கமெண்ட்ஸில் வந்துட்டு ஒவ்வொரு வாரமும் வந்துட்டு கலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இது வந்து ஒரு 2 மாதம் கழிச்சு ரீச் ஆகலாம். அந்த மாதிரி சிச்சுவேஷனில் நீங்கள் கடைக்கு வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். வந்து எப்படி இருக்குன்றத பாருங்கள். ஓகே ஆமாம் ஆமாம் உண்மைதான். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்தது 3 மாதம் கழிச்சு என்கிட்ட கேட்குறீங்க. எனக்கு அதுதான் உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு சங்கடமாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து 1 வாரம் இருக்கும் இல்லை 2 வாரம் இருக்கும் அவ்வளவுதான். 3 மாதம் வரை இருக்குன்னு என்னால் சொல்ல முடியாது. ஆமாம் கண்டிப்பாக கைஸ். ஓகே கைஸ் இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்மார்ட் பர்ச்சேஸ் ஸ்டோரு. ஸோ ப்ரோ கடை லொக்கேஷன் சொல்லிடுங்க. கடை லொகேஷன் வந்து ஆரப்பாளையத்துல இருந்து பக்கம் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஞான ஒளிபுரம் சர்ச்சு ஏஏ ரோடுன்னு சொன்னா மதுரையில் எல்லாருக்கும் தெரியும். இல்லைன்னா மதி தேட்டர் ஜெயிலுக்கு பக்கத்துல இருக்கங்க. மதுரை ஜெயிலுக்கு பக்கத்துல இருக்கும். அவ்வளவுதான் சிம்பிளா சொல்லலாம். ஞான ஒளி சர்ச்சுக்கு எய்தாப்ல உள்ள சந்துல இருக்கும். ஆமா அந்த சந்துல வந்தீங்கன்னா 2வது 3வது லொகேஷன் கீழ இதுல டிஸ்கிரிப்ஷன்லயே நான் மேப் வந்து போட்றேன். மத்த இன்ஸ்டாகிராம் டீடைல் வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கான்டாக்ட் டீடைல்ஸ் ஃபுல்லா செக் அவுட் பண்ணி பாருங்க. சோ ஐ ஹோப் யூ ஆல் லைக் திஸ் வீடியோ गाइस. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனா மறக்காம லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு ஹாசன்ஸ் வைப்ஸ். ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க ப்ரோ. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போயிடுறாங்க ப்ரோ. இல்ல அப்படி செய்யாதீங்க. நீங்க இல்ல நான் பாக்குறேன். அந்த வீடியோ நீங்க என்கிட்ட காட்டுறீங்க. அந்த வீடியோல வந்து நீங்க அவர்தான் சப்ஸ்கிரைப் பண்ணாம வரீங்க. ஓகே அத நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆமா गाइस நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தா தான் அந்த ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. சோ அது வந்து ப்ரோ அத சொன்னேன்ல போனோட்ட கொடுத்த லட்டு எப்பவுமே இருக்கும். ஆமா ஆமா போனோட்ட நான் சப்ஸ்கிரைப்ன்ற விஷயத்தை நீங்க காமிச்சாதான் இந்த வாட்டி உங்களுக்கு டிஸ்கவுண்ட். ஆமா கண்டிப்பாக. ஓகே गाइस I hope you all like this video. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் ஷேர் and subscribe to Hasan's Vibe and see you guys in next video. Tata. Bye bye guys. Bye bye. Bye bye.